அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய சிறுநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் மலர் மருத்துவம் சம்பந்தமாக சிறப்பான ஒரு பதிவு கொடுக்க போகிறோம். பொதுவாக மலர் மருத்துவம் அப்படிங்கிறது மனதுக்கான மருத்துவமாக தான் பார்க்கப்படுது. அதே சமயம் மலர் மருந்துகள் உடல் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியதாகவும் இருக்குது. ஒரு மலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மலரில் மொத்த தாவரத்தினுடைய ஆற்றலும் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் டாக்டர் பேட்ச் அவர்கள் இதை மருந்தாக நமக்கு கண்டுபிடிச்சி கொடுத்தார். ஏற்கனவே லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளை பற்றி 50க்கும் மேற்பட்ட பதிவுகள் பதிவிட்டுட்டோம். அது எல்லாமே மன அடிப்படையிலான ஒரு சிகிச்சை பதிவாக தான் இருக்குது. இன்றைக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மலர் மருந்துகளை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய மழை காலங்களை சமாளிக்கிறதுக்காக ஒரு சிறப்பு பதிவாக நம்ம இதை பதிவிடுறோம். இந்த மழை காலங்களில் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய உடல் கோளாறு அப்படின்னு பார்த்திங்கன்னா மூச்சு இரைப்பு, வீசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோளாறை சரி செய்கிறதுக்கு அற்புதமான மலர் மருந்து எது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மூச்சு இரைப்பு, மூச்சு இழுப்பினுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் அப்படிங்கிறது அது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். முக்கியமாக இரவு நேரங்களில் ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. அது ஒரு விதமான பயத்தையும் ஒரு விதமான அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி மனதளவுலையும் உடலளவையும் பெரிய பாதிப்பை உருவாக்கும். இந்த பாதிப்புகளை உடலளவுலையும் மனதளவுலையும் மாற்றி நல்ல ஒரு உடல் மாற்றம், மன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த மலர் மருந்துகள் இருக்குது. லண்டன் பேட்ச் மலர் மருந்துகள் அப்படிங்கிறது மனசுக்கு தானே மருந்தாக இருக்குது, உடலுக்கும் அது பயன்படுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக உடலுக்கும் இது பயன்படுது. உடலை இயக்கிக்கிட்டு இருக்கிறது மனசு தான். மனசை சரி செய்கிறப்ப உடலும் தானாக சரியாயிடும். ஏறக்குறைய 135 வருடங்களுக்கு முன்னாடியே சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ராஜஸ்தானில் இருக்க அபு மலை பகுதியில் இருக்கிறப்ப இதை சொல்கிறார். பெரும்பாலான நோய்கள் மனம் சார்ந்தவை. மனசை சரி பண்ணிட்டா நிறைய மருந்து மாத்திரைகள் நமக்கு அவசியம் இல்லை உடலை சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். இதை தற்கால மருத்துவ விஞ்ஞானமும் ஏற்றுக்குச்சு. அந்த அடிப்படையில் மலர் மருந்துகளை பயன்படுத்துகிறப்ப மனதும் சரியாகி உடலில் இருக்க கோளாறுகளும் சரியாகுது. இப்போ வீசிங் சரியாகிறதுக்கான மலர் மருந்துகள் எது அப்படிங்கிறத பார்க்கலாம். 5 மலர் மருந்துகள் இந்த வீசிங்கான மருந்துகளாக இருக்குது. இந்த 5 மருந்துகளையும் திரவ வடிவத்தில், அதாவது லிக்விடாக நீங்கள் வாங்கி ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அல்லது தனித்தனியாகவும் நீங்கள் தண்ணீரில் கலந்து குடிச்சிக்கலாம். இல்லை குளோபல்ஸ் அப்படிங்கிற இந்த இனிப்பு உருண்டை வடிவத்தில் நீங்கள் தனித்தனியாகவோ அல்லது ஒன்றா சேர்த்தோ அந்த மருந்துகளை போட்டு அந்த குளோபல்ஸாகவும் பயன்படுத்திக்கலாம். இதுவரை வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்த அந்த 5 மலர் மருந்துகள் தான் இந்த வீசிங்கை சரி செய்யக்கூடிய லண்டன் பேட்ச் மலர் மருந்துகள். முதலாவது மருந்து சென்டாரி, 2வது ஹார்ன்பீம், 3வது ஆலிவ், 4வது வால்நட், 5வது ஒயிட் செஸ்னட். இந்த 5 மலர் மருந்துகளையும் நீங்கள் நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி ஒன்றா கலந்தோ அல்லது தனித்தனியாகவோ வாங்கி வச்சுக்கிட்டு பயன்படுத்தலாம். இந்த மலர் மருந்துகள் எல்லா ஹோமியோபதி கடையிலையும் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் இருக்கிற பகுதியில் மருந்துகளை வாங்க முடியல அப்படின்னா என்ன தொடர்பு கொண்டாலும் நான் உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். இதை கேள்விப்படுறப்ப நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் வரும். நான் இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டுட்ருக்கிறேன், அலோபதி மருந்து சாப்பிட்டுட்ருக்கிறேன், நான் சித்தா சாப்பிட்டுட்ருக்கிறேன், ஆயுர்வேதிக் சாப்பிட்டுட்ருக்கிறேன், ஹோமியோபதி சாப்பிட்டுட்ருக்கிறேன். இந்த மாதிரி சமயங்களில் இந்த மருந்தை சேர்த்து சாப்பிட்லாமா, அது கூடயே இதை சாப்பிட்லாமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் வரும். தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் மற்ற மருந்துகளை உணவுக்கு முன்னாடினா இதை உணவுக்கு பின்னாடி எடுத்துக்கோங்க, அல்லது மற்ற மருந்துகள் உணவுக்கு பின்னாடினா இதை உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. எப்படி எடுத்துக்கிட்டாலும் மலர் மருந்துகள் சரியாகவே வேலை செய்யும். இந்த மலர் மருந்துகளுக்கு எந்தவித பத்தியமும் கிடையாது. சில வீடியோக்களில் தவறான சில பதிவுகளை பதிவிடுறாங்க. அல்சர் இருக்கிறவங்க மலர் மருந்துகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் சாப்பாடு சாப்பிட்டுட்டு 2 மணி நேரம் கழித்து தான் மலர் மருந்துகள் சாப்பிட்ணுங்கிறாங்க. இரவு ஒருத்தர் சாப்பிட்ணுன்னா இரவு சாப்பாட்டுக்கு 2 மணி நேரம் கழித்து எப்படி எடுத்துக்க முடியும்? இது எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. ஆனால்
மலர் மருந்துகளை பொறுத்த மட்டும் நீங்கள் உணவுக்கு முன்னாடி பின்னாடி எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். எந்த விதமான பத்தியமும் இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி மலர் மருந்துகளை எத்தனை வேளை ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம், இது நிறையா பேருடைய கேள்வியாக இருக்குது. உங்களுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு 3 தரமோ 5 தரமோ 10 தரம் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு உடல் சார்ந்த தொந்தரவு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அதிக வேளை நீங்கள் மருந்து சாப்பிட்டுக்கலாம். எந்த விதமான தவறும் இதில் கிடையாது. உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனை குறைய குறைய சரியாக மருந்தினுடைய அளவையும் எத்தனை வேளை சாப்பிட்றீங்களோ அதையும் கூட நீங்கள் குறைச்சிக்கிட்டு வரலாம். ஒரு கட்டத்தில் முழுமையாக சரியானதும் இந்த மலர் மருந்துகளையும் நீங்கள் நிறுத்திக்கலாம். இந்த மலர் மருந்துகள் தேவைப்பட்டாலும் இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டாலும் இங்கே கொடுத்துருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்கிட்ட ஆலோசனை பெறலாம். மருந்துகளை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் கமெண்டில் குறிப்பிடுங்க. அதற்கு உண்டான மலர் மருந்தையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவாக பதிவிடுறேன். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு உபயோகமானதாக இருந்திருக்கும். நீங்கள் பலனடைஞ்சது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் பலனடைய உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவி செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மேல்ந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி நன்றி.